எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று உங்களோட ஷேர் பண்ண போகுന്ന சப்ஜெக்ட் மெடிக்கேஷனை பற்றி. சளியும் காய்ச்சலும் இருந்தால் என்ன மெடிக்கேஷன் எடுக்க முடியுமெന്നുള്ളത് உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். டேப் டோலோ 650 மார்னிங் அண்ட் நைட்டு ஆஃப்டர் ஃபுட்டு. டேப் பேண்டோசுடு 20 mg மார்னிங் அண்ட் நைட்டு பிஃபோர் ஃபுட்டு. டேப் செட்ரிசின் 5 mg மார்னிங் அண்ட் நைட்டு ஆஃப்டர் ஃபுட்டு. இந்த 3 மெடிக்கேஷனும் டெய்லி 2 டைம்ஸு 3 டேஸு நீங்கள் கண்டினியூ பண்ணியாக உங்களோட சளியும் காய்ச்சலும் சரியாக போயிடும். இதுக்கு மீறி போகாமல் இருந்தால் நீங்கள் ஒரு டாக்டரோட அட்வைஸு தேட வேண்டும். இது எந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவர் இந்த மெடிக்கேஷன் யூஸ் பண்ண முடியுமெന്നുള്ളதும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். 15 வயசுக்கு மேலிலும் 65 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களும் இந்த மெடிக்கேஷன் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரெக்னென்சி லேடிஸ் ஆல்சோ இது யூஸ் பண்ண முடியும். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. நமஸ்காரம்.